ஓம் சாய்ராம். வெல்கம் டு அவர் சேனல் சால்ட் அண்ட் பெப்பர் 2020. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸு பொரி வச்சு எந்தெந்த டைப்ஸில் செய்யலான்ட்டு நம்ம கொஞ்சம் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸு செய்யலாம். இது வித்தவுட் குக்கிங் அப்படியே இது பண்ணுறது பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு டொமேட்டோ சாட் செய்ய போகிறேன். இது இப்போ நான் ஒரு டொமேட்டோவை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கிறேன். இதுக்கு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு இது க்ரீன் சட்னி போட்டுக்கிறோம். க்ரீன் சட்னி எப்படின்னா இதில் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கொரியாண்டர் லீவ்ஸும் சில்லி, க்ரீன் சில்லியும் 3 சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்குறோம். அவ்வளோதான். இது ஒன்றும் இதில் பாருங்கள். இதை லைட்டாக இப்படி மேலே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது இங்கே பெங்களூர்லலாம் ரொம்ப டேஸ்டியாக நல்லா இது டொமேட்டோ பூரி வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸானது. நல்லா டேஸ்டியாகவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இது இந்த க்ரீன் சட்னியை எல்லாத்துலேயும் நம்ம மேலே போட்டுக்கோங்க. இது வந்துட்டு டேமரிட், புளியும் வெல்லம் ரெண்டும் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த புளி டேஸ்ட்டு வெல்லம் டேஸ்ட்டு அது ஒரு மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதையும் நம்ம இது மேலே கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயுமே அதே மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது போட்டுட்டோம். இப்போ நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கிற வெங்காயத்தை இது மேலே வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா நம்மளுக்கு அப்படியே க்ரன்ச்சியாக சாப்பிட்றப்போ நல்லா வாய்க்கு கிடைக்கும். அப்போ அது அந்த டேஸ்ட்டே ஒரு மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா போடல, கீழெல்லாம் இப்படி சிந்திட்டா கூட அந்த பிளேட்டில் அதெல்லாம் கூட நல்லா சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். இது பாருங்கள், இது வரைக்கும் இப்போ போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையானது லைட்டாக சால்ட்டு லைட்டாக கொஞ்சம் நம்ம போட்டுக்கிறோம். சால்ட் வந்துட்டு ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. சால்ட்டு ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு சாட் மசாலா இருக்குது பாருங்கள். இந்த சாட் மசாலாவும் மேலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது மேலே கேரட் போட்டுக்கலாம். கேரட்டும் நல்லா நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் வச்சுக்கோங்க. கேரட் வச்சேன். இப்போ நம்ம இது மேலே இது சேவ் போட்டுக்கலாங்க. நல்லா தாராளமாக இது கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ செய்கிறப்பவே எனக்கு வாயெல்லாம் அப்படியே ஊறுது. அந்த ஸ்மெல்லுக்கும் அந்த இதுக்கும் ரொம்ப அப்படியே டேஸ்டியாக இதாகுது. இப்போ பாருங்கள், கடைசியாக நம்ம இந்த பொரியை இதில் மேலே ஃபுல்லாக போட்டுக்கோங்க. பொரி இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்நாக்கை ஈஸியாக நல்லா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களும் நம்மளும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அது பாருங்கள். பாருங்கள், ஈஸியாக ரொம்ப நல்லா இப்போ கடைசியாக இது கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. இவ்வளோதான், ஈஸி டொமேட்டோ ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இது எப்படின்னுட்டு இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இது நம்மளுக்கு. இது பாருங்கள், வா, கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு இன்னொரு ஸ்நாக் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் நிப்பட்டு சின்ன மீடியம் தான், சின்ன சின்ன சைஸில் நிப்பட் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம நிப்பட் மசாலா பண்ணலாம். இதுக்கும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு நம்ம இது போட்டுக்கலாம், கார சட்னி போட்டுக்கலாம். இது டேமரிட் போட்டுக்கலாம். பாருங்கள், இதை கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது மேலே நம்ம இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். இதுவும் இன்னும் நம்மளுக்கு இந்த நிப்பட் இருக்குது பாருங்கள், இதனால நம்மளுக்கு இன்னும் நல்லா இது நல்லா க்ரன்ச்சியாக வரும் உங்களுக்கு. இது இந்த க்ரன்ச்சியாக வரும் இது. இது மேலே இப்போது நம்ம கேரட் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம சாட் மசாலா போட்டுக்கலாம். இப்போது இது மேலே இதே மாதிரி நம்ம இதை சேவ் போட்டுக்கலாம்.
இது இந்த கேரட்டுடைய சாஃப்ட்னஸ்ஸு, இந்த ஆனியனுடைய அந்த நல்ல க்ரன்ச்சி, இந்த பாருங்கள் இந்த சேவுடைய க்ரன்ச்சி இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்ஸ்டர் இருக்கும். இப்போ நம்ம இதில் இது போட்டுக்கிறோம். இதுங்க கொஞ்சம் நம்ம டொமேட்டோ இது மேலே டொமேட்டோ போட்டுக்கலாம். நம்ம டொமேட்டோ பூரிக்கு டொமேட்டோ அது போடல, இதுக்கு நம்ம டொமேட்டோ போடணும். இதான ஒன்று இதுக்கு மேலே நம்ம பொரி போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு மேலே நம்ம இது பாருங்கள் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது மேலே அது கலர். ஸோ நிப்பட் மசாலா இஸ் ரெடி. இதுவும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது பாருங்கள், இது இப்படியே எடுத்து இப்படியே சாப்பிடலாம். வெரி டேஸ்டி. நம்ம இப்போது இன்னொரு ஸ்நாக்ஸ் செய்கிறேன் நான். பாருங்கள், நம்ம பொரி வச்சுட்டு இப்போது நம்ம 2 ஸ்நாக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது பேல் பூரி செய்ய போகிறோம். இதை பாருங்கள், இந்த பொரியெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இது பவுலில் பூரி சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம இங்கே வச்சுன்னு இருக்கிற இதெல்லாம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, டேமரின் சட்னி போட்டிருக்கேன். இது க்ரீன் சில்லி சட்னி அது போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையானது இது போட்டுக்கலாம். ஆனியன்னு, இப்போது டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாருங்கள், இந்த நம்ம நிப்பட் செஞ்சோம் இல்லைங்களா, இந்த நிப்பட்டை நல்லா நம்ம உடச்சி போட்டுக்கலாம். மிக்ஸ்சர் இருந்துச்சுன்னா வீட்டில் அந்த மிக்ஸ்சர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, இது சாட் மசாலா, கேரட், அப்புறம் இது அப்புறமா போடலாம். நம்ம இது வரைக்கும் இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாமே நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். வா, நல்லா வந்திருக்கு. இது பை சான்ஸ் உங்களுக்கு எதுனா இன்னும் கொஞ்சம் அது ஒரு மாதிரி அப்படியே தனித்தனியாக இருக்குதுன்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அதில் சட்னி ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது சட்னி கொஞ்சம் இதுவும் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு இது சர்வ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா பாருங்கள், இது ஆயிடுச்சு. இப்போது லாஸ்ட்டில் நம்ம இது சர்வ் பண்ணுறப்போ அவங்கவுங்க பிளேட்டில் செப்ரேட்டாக நம்ம சர்வ் பண்ணி கொடுக்குறப்போ அப்போ இது கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பேல் பூரி இஸ் ரெடி. பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். வா, வெரி டேஸ்டி. கண்டிப்பாக பாருங்கள், பொரி வச்சு நம்ம இன்றைக்கி இந்த 3 டைப்ஸ் ஆஃப் ஸ்நாக்ஸு பண்ணியிருக்கிறோம். இது டொமேட்டோ பூரி, இது நிப்பட் பூரி, பேல் பூரி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸோட.